எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீக் டேஸில் நார்மல் தளிகை தான் மோஸ்ட்லி. ஒரே ரொட்டீன் போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஏதாச்சும் ஒன் பாட் ரைஸை உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்ருவேன். வேலையும் ஈஸி, வெரைட்டின்னு சொல்லிக்கலாம். வால்மார்ட்டில் காலிஃப்ளவர் கறிமது பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். இன்றைக்கி மார்னிங் ஒன் பாட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது காலிஃப்ளவர் தான் இருந்தது. சரி, காலிஃப்ளவர் பிரியாணி தான் பண்ணினேன். காலிஃப்ளவர் பிரியாணிக்கு யூஷுவல் பிரியாணி ஸ்டைலில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி போடலாம். இது ஒரு மெத்தடு. இன்றைக்கி நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணாமல் அப்படியே அந்த சாதத்தோடே குக் பண்ணி பார்க்கலான்னு பண்ணினேன். அந்த காலிஃப்ளவரை சாதத்திலே போடுறதுனால நம்ம ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் கொதிக்க விடுறோம்ல, அதை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பிளான்ச் மாதிரி பண்ணினா போதும். ஒரு 2 மினிட்ஸ் வாட்டரில் பாயில் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு லைட்டாக பிளான்ச் பண்ணிவிட்டு நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ணுற அதே ரெசிபி தான். காய்கறி போடுறதுக்கு பதிலாக அந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த மசாலாஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கலந்துட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிவிட்டு கடைசியில் டேஸ்ட்டு பார்த்தா நல்லா இருந்தது, ஆனால் இதை விட அந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி போடுற மெத்தட் தான் இன்னும் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க. ஹெல்த்தியாக பண்ணுறதெல்லாம் உள்ளே இறங்குமா? இனிமேல் இப்படி தான் பண்ணுவேன்னு கடைசியில் நான் ட்விஸ்ட்டு வச்சேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.